இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8999 பண்ணி கொடுத்துன்னு இருக்கும் ப்ரோ உங்களுக்கு. ஆமாம், இந்த செட்டப்பு கேபினெட் வந்து ஒன்லி கேபினெட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 rupeesலேருந்து சேர்த்து 15,000 வரைக்கும் கேபினெட் இருக்கு. ஒன்லி கேபினெட். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேசிவ் செட்டப் வந்து வச்சிருக்காரு வித் வந்து ரைசன் செட்டப்ல ப்ரோ ஃபுல்லா ப்ராசஸர்ல. ஓகே, ஒரு கேமிங் கீபோர்ட் மவுஸ் வந்து கீபோர்ட் அண்ட் மவுஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளோட சேனலையும் பிரதரோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிருந்தோம். இது வந்து Ryzen 5 போட்டிருக்கு ப்ரோ. Ryzen 5 5600X போட்டிருக்கு உங்களுக்கு. ஓகே, ப்ராசஸர். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மதர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா B550 உங்களுக்கு போட்டிருக்கு. அந்த கிகாபைட்டோட வெர்ஷன் வருது. கிகாபைட் பிராண்டு. 35 times faster டிலே போட்டுருக்கு. கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், பட் ரெண்டுமே வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா 7600 போட்டுருக்கு. இது வந்து MRP போட்டுருக்கு ப்ரோ. இது வந்து நம்ம கிட்ட நார்மலா வாங்க போனா 3550 வருது ப்ரோ. 3550. ஒரு 6 months பிஃபோர் இந்த பிசி பில் பண்ணோம்னா 1,20,000 rupees ப்ரோ. ஆமாம், இந்த கிராஃபிக் கார்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 45,000 சேல்